நல்ல நாள் எல்லாத்துக்கும் மாலை மாத்திரம் இன்னைக்கு கும்பாபிஷேகம் கோயிலில் நடந்தனால. ரெண்டாவது இன்னைக்கு சிறப்பாக எல்லா மக்களுக்கும் மக்களுக்கு யாருக்கும் எந்த ஒரு குறை இல்லாத எந்த ஒரு தடை இல்லாத சிறப்பாக வழிவகுத்து கொடுத்தாதான் கருப்பாக இன்னும் உன்னுடைய பேரும் புகழும் இப்போ உலகம் ஃபுல்லாக போயிட்டு இருக்குது. இன்னும் உலகம் ஃபுல்லாக போகணும். எத்தனையோ சந்து மொழியும் முடக்கல் இருக்கிறீங்க எல்லாம் உன்னுடைய பேரை நம்பி மனசார உருகி எங்கள் கஷ்டத்தை தூக்குங்க ஐயா. மலைக்கு Wow.